வீட்டில் இருக்க எல்லா வேலையும் முடிச்சுட்டு மேலே போய் ரெஸ்ட் எடுக்கலான்னு மொட்டை மாடிக்கு போனேங்க. அப்போ திடீர்னு ஃபோனை ஆன் பண்ணாமல் கொஞ்ச நேரம் இருந்தேன். அப்படியே ஒரு பாட்டு பாடுற மாதிரி ஒரு டோன் கேட்டுச்சு. என்னடா நம்ம செல்லையே ஆன் பண்ணலேன்னு பார்த்தா பின்னாடி அழகான இந்த குருவி பார்த்தா பின்னாடி ஸ்பைக்லாம் வச்சு ஓரளவு அழகாக இருந்துச்சு. ரொம்ப அழகாகவே இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு பாட்டு மாதிரி ரிங்டோன் மாதிரி கேட்டுட்டு இருந்துச்சு. அந்த ரிங்டோனை நான் வாழ்நாள் என்றைக்குமே கேட்டதே இல்லை. நீங்கள் இந்த மாதிரி கேட்டிருந்தீங்கன்னா